ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு த சேனல். இது வந்து என்னோட எக்ஸ்ட்ரீம் மோட்டர் பைக்ஸோட பைக் கலெக்ஷன். ஃபஸ்ட்டு வந்து இது அந்த பழைய மாடல் ஸ்கூட்டி வந்து இருக்கும்ல கைஸ், அது இதை வந்து உங்களுக்கு நான் மேக் ஓவர் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து இது இந்த ஆப்பிள் நான் ஸ்கூட்டி ஒன்று வரும், அதோடது. இது எல்லா பைக்கும் சரியாக தெரில, எனக்கு RX சென்டர் மாதிரி இருக்குது. இது தெரில, அந்த கேமில் வர பைக்ஸ் இதெல்லாம். இந்த பைக் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சால் அதை கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு சத்தியமாக அது என்னன்னு தெரியல. அட்வென்ச்சர் பைக் வருது. அண்ட் திஸ் இஸ் அவர் லெஜண்ட் LS200. நெக்ஸ்ட் இதுவும் தெரியல சத்தியமா. இது ஹிமாலயன் மாதிரி இருக்குது, அதெல்லாம் சரியாக தெரில. ஹிமாலயன்லேயே வச்சுக்கோங்க. அடுத்தது போனீங்கன்னா அவெஞ்சர் வரும் இருக்க பார்க்குறேன். அவெஞ்சர் தான் இது, என்னோட அவெஞ்சர். நான் இன்னும் மாடிஃபை பண்ணல. இது வந்து டியூக் 390. அண்ட் இது வந்து இந்த போலீஸ் வண்டி மாதிரி இருக்கும்ல கைஸ், அது. இது எனக்கு எல்லாம் தெரில, நான் ஓட்டினதே இல்லை. இதுக்கப்புறமா இது எல்லாமே எங்களுக்கு சத்தியமாக தெரில. இது ரேஸ் பைக்கு, பட் 300cc சம்திங். இதுவும் தெரில. இது R6ல் இது தெரில சத்தியமாக. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இது சுசுக்கியில் ஒரு மாடல் வரும். இந்த கேமோட சிம்பாலிக் இது. இது வந்து இது ஒரு க்ரூசரு. டுகாட்டி டயாவில் இருக்க, டயாவில் காட்டுறேன். டயாவில் இது Z1000 ஒரு அந்த இதில் மோட்டோஜிபியில் யூஸ் பண்ணுற பைக்கு. அது லெஜண்ட் R1. இது வந்து இந்த பைக்கு தெரில, இதுவும் தெரில சத்தியமாக. அண்டு கடைசியாக BMW S1000 RR. அண்டு இது வந்து தான் இந்த லெஜண்ட் பைக்கில் திஸ் கேம். அவ்வளோதான் கைஸ், முடிஞ்சிச்சு.